ராணி இரண்டாம் எலிசபெத்தின் மறைவையொட்டி பிரிட்டனின் தேசிய கீதத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கேட்க ஆச்சரியமாக இருக்கிறதா? தேசிய கீதம் மட்டுமல்ல, அந்த நாட்டின் பணம், பாஸ்போர்ட் என பலவற்றில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றன. பிரிட்டன் தேசிய கீதத்தின் வரிகள் 1952 வரை காட் சேவ் த கிங் என்றுதான் இருந்தது. அதில் கிங் என்ற வார்த்தை அப்போது அரசராக இருந்த 6ஆம் ஜார்ஜ் மன்னரை குறித்தது. இந்நிலையில் 1952 அவர் மறைந்ததை தொடர்ந்து பிரிட்டிஷ் ராணியாக 2ஆம் எலிசபெத் முடிசூடப்பட்டார். எனவே அவரை குறிக்கும் வகையில் பிரிட்டன் தேசிய கீதத்தின் வரிகள் காட் சேவ் த குயின் என மாற்றப்பட்டது. இந்நிலையில் ராணியின் மறைவைத் தொடர்ந்து அவரது மகன் சார்ல்ஸ் பிரிட்டன் அரசர் பட்டத்தை அடைந்துள்ளார். எனவே மீண்டும் பிரிட்டன் தேசிய கீதம் காட் சேவ் த கிங் என மாற்றப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி பிரிட்டன் பாஸ்போர்ட், கரன்சி, தபால் தலை என அனைத்திலும் ராணி 2ஆம் எலிசபெத்தின் புகைப்படம்தான் இடம்பெற்றுள்ளது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக சார்ல்ஸ் அரசராக பொறுப்பேற்ற பிறகு அவரின் புகைப்படம் இடம்பெறும் வகையில் அனைத்திலும் மாற்றம் நடைபெற இருக்கிறது.